TCDC தவிர ஒரு இன்க்ரீடியன்ட் உங்களுக்கு சமைக்க கொடுக்குறாங்கன்னா இது எனக்கு வேணாம் அப்படி ஒரு அட்வைஸ் யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் இல்லை இந்த இண்டஸ்ட்ரி இல்லாதவங்களுக்கு ஷெஃப் எல்லா ஷெஃப்ஸும் நீங்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது தான் ஷெஃப் பட் அந்த ஆள் ஏற்கனவே இதே ஷோவில் சொல்லிக் கொடுத்தது தான். ஓகே, TCDC பேக் ஸ்டேஜ் இங்கே தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக என்ட்ரு ஆகி இங்கே தான் நின்று ஜட்ஜ் பண்ணுவோம். இந்த சைடு மென்டார் ஷெஃப் உங்களோட என்ட்ரன்ஸு. அப்படியே நம்ம பேண்ட்ரிக்கு போகலாம் பாருங்க. பெல்லு இதுதான் வில்லங்கோட பெல்லு. ஃபுல் ஃப்ளெட்ஜ் பேண்ட்ரி, அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது இங்கே. அப்புறம் ப்ரோட்டீன்ஸ், வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை, கோல்டு, அதாவது சில்டு ஐட்டம்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ் என்ன வேணுமோ என்ன வேணாலும் பண்ணலாம் இங்கே. ஆனால் இது ஒரு நாள் முன்னாடியே நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்துடணும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு. மெயின் ஸ்பான்சர் பாருங்கள், தயிர், பட்டரு, பன்னீர், அமுல் சீஸு, அமுலோட கூல் கொக்கோ, எல்லா ரிஃப்ரெஷிங் ட்ரிங்க், லஸ்ஸி, வனிலா ஃப்ளேவர்டு, லைட்டு க்ரீம் சீஸ் எல்லாமே இருக்குது டெய்ரி ப்ராடக்ட்ஸ். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா யூ ஹேவ் இந்த ட்ரை ப்ரொவிஷன்ஸ் பண்ணுவாங்க. லென்டில்ஸ், இந்த சிக் பீஸ், சில்லி, ட்ரை ஐட்டம்ஸ். இந்த வந்தீங்கன்னா அவங்க இன்னொரு எல்லா இந்த மசாலா ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. கரம் மசாலா, சில்லி பவுடர், சிக்கன் மசாலா, எல்லா மசாலாவும் இருக்குது. வெஜிடபிள்ஸ் பாருங்கள் வாங்க. அப்படியே வந்தீங்கன்னா ப்ரோட்டீனோட சில்லர். இதில் தான் நாங்கள் ப்ரோட்டீன்ஸ், அதாவது சிக்கன், மட்டன் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறது. பேக் அண்ட் ப்ரொடக்ஷன் இன்னும் இம்பார்ட்டண்ட். அவங்க தான் எல்லா ப்ரெப்பும் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் த கோல்டன் டேபிளோட ப்ரெப் எல்லாம் ட்ராலியில் வருது, எல்லாமே இங்கே பண்ணி வைப்பாங்க. ஒரு நாள் முன்னாடியே இவங்க வேலை ஆரம்பிச்சிடும் ப்ரெப் பண்ணுறதுக்கு. இவங்க என்ன பண்ண போகிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிக்வசிஷன் கொடுத்துட்டா இன்றைக்கி ரெடி ஆகிடும். அது இதுதான் பேக் ஸ்டேஜ் ஆஃப் TCDC. மெயின் குக்கிங் பிளேஸ் வந்து இங்கே தான். ஸோ பேசிக்கலாக உங்களுக்கு என்ன குக் பண்ண எல்லா யூட்டன்சில்ஸ் எல்லாம் கீழே இருக்கும். ஒன்று விடாமல் ஸ்மால் வேர்ஸ், ஹண்டி, குக்கர் எல்லாமே இருக்கும். ஒரு சிங்க் இருக்கும். ஸோ பேசிக்காக என்ன ஆகும்னா கோல்டன் டேபிள் சேலஞ்ச் முடிஞ்ச அப்புறம் மெயின் டாஸ்க்கு வந்துடும். மெயின் டாஸ்க் தான் இருக்கிறதுலே முக்கியமான சேலஞ்சு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர் ஆல்மோஸ்ட் 26 கேமராஸ் இயர். ஒன்றும் ஒரு கண்டென்ட் வந்து வைரல் ஆகுது. TCDC இஸ் அ வெரி எக்ஸலண்ட் ஷெட். குக் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். வி ஹவ் டன் ஒண்டர்ஸ் இன் சீசன்ஸ் 1. சீசன் 2லையும் நிறைய டிஷ்ஷு புதுசாக வந்தது. இன்னும் போக போக இன்னும் நல்லா வரும். ஸோ இந்த சேலஞ்சர் இவங்கெல்லாம் வர்றது வந்து இந்த இடத்துல தான். இது ஒரு பேக் ஸ்டேஜ். ஸோ ஃப்ரண்ட்டு வந்து நாங்கள் ஜட்ஜ் பண்ணுற இடம். இங்கேருந்து தான் சேலஞ்சரோ கெஸ்ட்டு யாரெல்லாம் வராங்களோ அவங்க என்ட்ரி வருவாங்க. ஹாய் மக்களே, இன்றைக்கி என் கூட ஷெஃப் சாய் இருக்கார், ஒன் ஆஃப் த மென்டர்ஷிப் ஆஃப் TCDC. இன்றைக்கி வந்து ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி ஒரு 4-5 கேள்வி கேட்கலான்றது. ஓகேவா? கண்டிப்பாக ஷெஃப், லெட்ஸ் டு இட். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச டூப் குக்கு டெஃபினெட்லி ஆதித்யா கதிர் தான். பட் இந்த சீசனில் நிக்கி இஸ் ஆல்சோ டூயிங் வெரி ஸ்பான்டேனியஸ் ஒர்க். ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் ஹீஸ் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமலே வந்துட்டு அந்த நிமிஷத்தில் யார் என்ன பேசினாலும் அது வச்சு ஹீ இஸ் கிவிங் லாட் ஆஃப் கண்டென்ட் ஆக்சுவலி. அண்ட் இட் ஆக்சுவலி இஸ் ஒர்க்கிங் அவுட். அது ரொம்பவே ஒர்க் ஆகுது. எனக்கு மட்டும் சிரிச்சு எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடுது, தலை வலிக்குது, இரும்பல் வந்து அந்தளவுக்கு பண்ணுறாங்க. ஐ எம் வெரி ஹாப்பி தட் தீஸ் கைஸ் ஆர் ஹியர். தம்பிராமையா விக் வந்து ஐயோ, நான் பின்னாடி சிரிச்சு இரும்பி நான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு தலை மாதிரி வந்தவொன்னு தம்பிராமையா. TCDC தவிர ஒரு இன்க்ரீடியண்ட் உங்களுக்கு சமைக்க கொடுக்குறாங்கன்னா அது டஃபஸ்ட் உங்களுக்கு யூ திங்க் இது எனக்கு வேணாம் அப்படி? எனக்கு வேணான்னா நான் ஒர்க் பண்ணாத இன்க்ரீடியன்ட் சம்திங் லைக் கேக்டஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆக்டோபஸ் அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணாத இன்க்ரீடியன்ட், தெரியாத இன்க்ரீடியன்ட் ஏதாவது யூஸ் பண்ண இன்க்ரீடியன்ட்லேயே கஷ்டமான இன்க்ரீடியன்ட் எது? கஷ்டமானதுன்னா இப்போ ரீசெண்டான எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு குவிசின் வச்சு கிழங்கு, இந்த டியூபர்ஸ், அந்த கிழங்குன்னு கொடுத்தாங்க. இந்த குவிசின்குள்ளே தான் சமைக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதில் வந்து இட் வாஸ் அ வெரி ஐ ஃபெல்ட் கார்னர்ட். கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு அட்வைஸ் யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் இல்லை இந்த இண்டஸ்ட்ரி இல்லாதவங்களுக்கு வாட் யூ வில் கிவ்? ஷெஃப் எல்லா ஷெஃப்ஸும் நீங்களும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது தான்
ஷெஃப் பட்டா அந்த ஆள் ஏற்கனவே இதே ஷோவில் சொல்லி கொடுத்தது தான். லெட் ஸ்டிக் டு த பேசிக்ஸ். ஐ திங்க் அது எந்த ஸ்கில்லாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா ஐ திங்க் வீ கேன் பில்ட் எனி திங் ஓவர் இட். அதே தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஹெல்ப் பண்ணுதை நான் நம்புகிறேன். இப்போ இன்றைக்கி இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து நம்ம பேசிக்ஸாக சொல்லிக் கொடுக்குறோம். கீப் இட் சிம்பிள், அவ்வளோதான். கீப் இட் சிம்பிள். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பேசிக் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் எனி திங் கேன் பி பில்ட் ஓவர் இட்னு நான் நம்புகிறேன். அண்ட் ப்ராக்டிஸ். யா. Anyway, thanks, Sai. Again, we'll meet again. Definitely, chef. இங்கே தான் இருக்கேன். Always available.